பேரூராட்சியின் 11வது வார்டு பகுதியில சுழற்சியாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற இவரு அமைச்சர் தாமோ அன்பரசன் முன்னிலையில் திமுக இணைந்தாரு. இந்த நிலையில கடந்த ஏப்ரல் மாதம் பேரூராட்சி அலுவலகம் அருகே பீரா இரவு சென்று கொண்டிருந்த போது 6 பேர் கொண்ட கும்பல் பீராவை சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பி ஓடுறாங்க. இதனையடுத்து பலத்த காயங்களுடன் தனியார் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்தாரு. இதனையடுத்து குற்றவாளிகள் காவல்துறையினர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாங்க. இந்த நிலையில பீரா கடந்த சில நாட்களுக்கு முன்பே நலம் பெற்று வீடு திரும்பி இருந்தாரு. இந்த சூழ்நிலையில காஞ்சிபுரம் ஸ்ரீபெரும்புதூரை அடுத்த வல்லக்கோட்டையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்துல திராவிட மாடல் பயிற்சி பாசறை இன்று நடைபெற்றது. இதுல அமைச்சர் தாமோ அன்பரசன் தலைமை தாங்கினாரு. இதுல ஸ்ரீபெரும்புதூர் தொகுதிக்குட்பட்ட நூற்றுக்கணக்கான திமுக இளைஞர் நிர்வாகிகள் கலந்துகிட்டாங்க. பின்னர் அமைச்சர் தாமோ அன்பரசன் விழா முடிந்து கீழே இறங்கி வந்தபோது ஸ்ரீபெரும்புதூர் பேரூராட்சியின் 11வது வார்டு திமுக கவுன்சிலர் வீரபத்ரன் மனைவி, தாய், சகோதரி மற்றும் வீரபத்ரனின் குழந்தைகள் அமைச்சர் காலில் விழுந்து கோரிக்கை வைத்திருந்தாங்க. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, கடந்த ஏப்ரல் மாதம் கவுன்சிலர் வீரபத்ரன் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தி முக்கிய குற்றவாளிகள் மதன்ராஜ் ஸ்ரீபெரும்புதூர் போலீசார் இன்னும் கைது செய்யப்படவில்லை என்றும், மேலும் மதன்ராஜின் மனைவி காவல்துறையை சார்ந்தவர் என்பதால் அவரின் தூண்டுதல் பெயரிலே தனது குடும்பத்தார் மீது ஸ்ரீபெரும்புதூர் போலீசார் பொய் வழக்குகள் பதிவு செய்ததாகவும் கவுன்சிலர் வீரபத்ரன் தெரிவித்திருந்தாரு. இது குறித்து காஞ்சிபுரம் மாவட்ட கண்காணிப்பாளரிடம் பேசுவதாக மேற்படி அந்த புகாரும் உங்களது குடும்பத்தார் மீது எந்த வழக்கும் பதிவு செய்யப்பட மாட்டாது என அமைச்சர் தாமோ அன்பரசன் கவுன்சிலர் வீரபத்ரனுக்கு உறுதியளித்திருந்தாரு. திராவிட மாடல் பயிற்சி பாசறை நடைபெற்ற நிகழ்வுல கவுன்சிலர் வீரபத்ரன் குடும்பத்தார் கண்ணீர் மல்க திடீரென அமைச்சரின் காலில் விழுந்த சம்பவம் ஒரு பேசும் பொருளாகி உள்ளது. சௌந்தர்யா, செய்திகளின் புதிய அடையாளமாக உங்கள் காலை பொழுதின் புதிய அங்கமாக நியூஸ் தமிழ் செய்தி வழங்குவதில் உலகத்தரம். இணைந்திருங்கள். காலை 6 மணியிலிருந்து உங்கள்